रूप फलभाजनमातनोति कर्माणि निर्दहति किन्तु च भक्तिभाजान् गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। यस्त्वयिन्द्रको ममधवेन्द्रमहोत्सधर्मा मन्दानुरूपफलभाजनमादनोति कर्माणि भक्तिभाजाम् गोविन्दमादिपुरुषं भजामि। यस्मिन्द्रगोपमतवेन्द्रमहोस्वकर्मा बन्धानुरूपं पदभाजनमाप्नोति बन्धा कर्माणि निर्दहति किन्तु च भक्तिभाजां गोविन्दमादिपुरुषं तं भजामि। यस्त्वयिन्द्रको कर्माणि निर्दहति किन्तु भक्तिभाजाम् भजामि। हरे कृष्णा हरे कृष्णा நம்ம ஹரே கிருஷ்ணமா எல்லாரும் ஃபார்ம்ஸ் எல்லாம் அப்லோட் ஆயிடுச்சு. ஓகே, அட் லாஸ்ட் ஐ திங்க் எவாலுவேஷன் ஆஃப் த கொஷின் பேங்க்கும் அதுவும் முடிஞ்சது. ஸோ இவங்க சப்மிட் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி அது எவாலுவேஷன் பண்ணி மார்க்ஸ் எல்லாம் போட்டாச்சு. நீங்க மார்க் இன்டர்வியூ வந்து 3 பேர் இருக்கு. இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டு அதை அப்டேட் பண்ணிடுங்க. ஏன்னா அது ஒன் மட்டும் உஷா மாதாஜி அண்ட் செல்வம் பிரபு அண்ட் சங்கீதா மாதாஜி இவங்களுக்கு மெசேஜ் போட்டுட்டு நீங்க ப்ளீஸ் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணி. Sangeeta Mataji, I finished. Okay, finished. Okay. So I only have to do Usha Mataji and what is her and Singaran Selvan Prabhu. மீனாட்சி மாதாஜி பேசுனாங்களா மாதாஜி உங்ககிட்ட? அவங்க இல்ல பேசிங்க. அவங்கதான் சொல்றாங்க. நான் நேத்து கூட திருப்பி போன் பண்ணேன். இல்ல நேத்து பேசினாங்க and then yesterday night கிட்டே பேச சொல்லிட்டேன். கரெக்ட். பட் ஷீ இஸ் இன் ஹாஸ்பிட்டல் தான். நீ ஒரு அங்கேயே சொன்ன நான். ஆனா அவங்க என்னன்னா ரீஃப்ரெஷ் பண்றதுக்கு கூட வந்து அவங்களுக்கு ஒரு வாட்டி படிச்சுக்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க அவங்க. ஓகே, தட்ஸ் வாட் ஷீ இஸ் டெல்லிங். பட் ஷீ நோஸ் ஆல் த திங்ஸ் லைக் தட் ஷீ ஹஸ் அட்டெண்டட் த கிளாஸஸ் அப்படின்னு சொல்றாங்க. மேபி சம் 5 minutes யூ ஸ்பீக் அவுட் அண்ட் தென் கிராஸ் பண்ணிட்டு வேணா க்ளோஸ் பண்ணிடுமா. So that next week once she is back you can take a full interview. Yeah, no problem. Ma'am, Usha Mataji, Hare Krishna, Usha Bhaskaran Mataji, she is here. ஆமா. லலிதா மாதாஜி முடிக்கலீங்களா உங்களுக்கு? உஷா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்களேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல முடிக்கல அவங்க. மாதாஜி இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிடலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க டைம் சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து நான் ஒரு 12 o'clock நான் கிளம்பிடுவேன் நானு வெளியில. What I'll do is Chaitanya Charitamritaku anyway I have to log at 10:30 na. நீங்க வந்து இதே ஐடில வந்து you log in at 10:20. நம்ம 10 minutes interview முடிச்சிரோம். Okay. Right? Clear. Okay. Thank you. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा माताजी. नमस्कारम माताजी. நமஸ்காரம் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. நமஸ்காரம். हरे कृष्णा माताजी. வாழ்க வளமுடன். हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. வாழ்க வளமுடன். நமஸ்காரம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மார்க் எங்களுக்கு தெரியுமா மாதாஜி? என்ன மார்க் மாதாஜி? இதெல்லாம் எழுதினதுக்கு இனிஷியேஷன். அது உங்களுக்கு எல்லாருமே மேக்ஸிமம் பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் 70 மேலதான் எல்லாருமே. 75 மினிமம் மார்க் கொடுத்துருக்காங்க. 90 கொடுத்துருக்காங்க. ஸோ தாரணி மாதாஜி. ஓகே, ஷி ஹஸ் கிவன். நீங்க அதை பார்த்து தானே எழுதுனீங்க இல்லையா? ஆமா மாதாஜி. அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை. மார்க் நிறைய கொடுத்தாதான் பிரச்சனை. அங்க நிறைய கேள்வி கேட்பாங்க. கரெக்டா சொன்னாங்க மல்லிகா மாதாஜி. ஆனா தாரணி மாதாஜி பாரி வள்ளல் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆல் ஃபுல் 5 எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் அந்த மாதிரி. அவங்கதான் மாதாஜி இந்த நம்பர்ஸ் எல்லாம் இந்த இடத்துல இருக்கு சொல்லலன்னா நாங்க கொஞ்சம் நாங்களா சொந்தமா எழுதியிருப்போம். அவங்க இந்த சாப்டர்ல இந்த ஈவன் she will join today. இன்னைக்கு 3 மணிக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்கேன். அவங்க she wants to speak to all of you. அதனால யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நாங்கெல்லாம் வந்து இங்க இருந்து எடுத்துட்டோம். ஆனா அவங்க வந்து அதாவது அங்க லோக்கல் டெம்பிள்லயே எடுத்துட்டவங்க இல்லையா? அவங்க மாயாப்பூர்ல இருந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க தான்.
ஸோ அங்கேயுமே வந்து அவங்க எப்படி அட்டன் பண்ணாங்கன்ற அதை வச்சுதான் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல தயவு செஞ்சு எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. ஓகே, அந்த மீனாட்சி மாதாஜி கூட ஒரு மெசேஜ் போட்டுருங்க. அந்த சமயத்துல வந்து லாகின் பண்ணி கிரெடென்ஷியல் கொடுத்துருங்க. ஜஸ்ட் லெட்டர் பி எ லிசனர், என்ன சொல்றாங்கன்றதாவது கேட்டுக்கணும். ஓகே, ஒரு மெசேஜ் போட்டு நீங்க 3 மணிக்கு நீங்க பண்றீங்க இல்லையா, அந்த சமயத்துக்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஐ வில் இன்டிமேட். ஆமா, அவங்க எனக்கு ஒரு செஷன் கொடுங்கோ அப்படின்னாங்க. 3 மணிக்கு எல்லாருமே வாசிக்கிறாங்கோ, நீங்க அதுல ஜாயின் பண்ணிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால அவங்க வந்து உங்களுக்கு எல்லாம் டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னுட்டு. ஷீ இஸ் வெரி ஹாப்பி டு கிவ் ஆல் தி திங்ஸ். சரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பக்தர்களோட நம்ம அசோசியேஷன் வந்து நல்ல வந்து யூட்டிலைஸ் பண்ணி நாமளும் பக்தி பாதையில முன்னேறதுக்கான மார்க்கத்துக்கு செல்லணும். ஓகே, உங்களுடைய கம்பெனியை எப்பவும் வச்சுக்கணும் மாதாஜி, அந்த மாதிரி இருக்க உங்களுடைய. அதனால ஷீ ஒன்லி வாலண்டரிலி அவங்க சொன்னாங்க. அதனால வந்து அவங்க வந்து உங்களுக்கு எல்லாமே என்னென்னன்றது வந்து மீண்டும் ஒரு முறை ரிஃப்ரெஷ்மெண்ட், அவங்க மனசுல என்ன இருக்கு, அவங்க எதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து அவங்க இப்ப நான்லாம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா. ஸோ பார்க்காம சொல்லணும்ன்றது என்னோட இது. அதாவது நான் பண்ணதான் உங்களுக்கு சொன்னேன். யாருமே பார்த்து சொல்றதுக்கு அங்க கண்டிப்பா அலோ பண்ண மாட்டாங்க. நீங்க ஸ்டக் ஆனா அவங்களே ஒரே ஒரு வார்த்தை சொல்ல சொன்னீங்கன்னா அவங்களே கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டினியூ நீங்க ஃப்ளோவா எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா 2 லைனுக்கு மேல அவங்க பேசவே விட மாட்டாங்க. இது உங்களுக்கு ஓகே. அந்த அங்கே நீங்க தடுமாறினீங்கனாலே உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து பிலாசபிலையும் சரி, உங்களுடைய அதாவது பிராக்டிஸ்லயுமே வந்து பயிற்சியிலுமே எந்த அளவுக்கு நீங்க பின்தங்கி இருக்கீங்கன்றத வந்து எவாலுவேஷன் பண்ணுவாங்க. ஓகே, சோ அப்படின்னா நீங்க அந்த அதாவது தங்கு தடையின்றி நீங்க போகணும்னா நீங்க பயிற்சி நல்லா பண்ணா மட்டும்தான் முடியும். ஓகே, அப்படி இப்படி 1 hour 2 hour எல்லாம் படிச்சுட்டு போயெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. டெய்லி ஒரு 1 hour இதுக்குன்னு ஒதுக்கிடுங்க, ரிவிஷன் பண்ணுங்க. அப்ப மனசுல ஆட்டோமேட்டிக்கா தங்கும். ஓகே, அதுக்கு மேல எல்லாம் வல்ல இறைவன், குரு மகாராஜுடைய அனுகிரகம், பிரபுபாதருடைய அனுகிரகம், இதற்கு நீங்க கண்டிப்பா பிரார்த்திக்கணும். ஓகே, whenever you are getting a call, இது என் மனசுல இருந்து நீங்க எங்களை சொல்ல வைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க உங்களுடைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. 100% நீங்க வந்து you will go through that. அது எந்த ப்ராப்ளமே இருக்காது. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க நியாயமா வந்து நாம பயிற்சி பண்ணணும். ஓகே, பயிற்சி பண்ணா இறைவன் கண்டிப்பா நமக்கு வந்து வழி நடத்துவார். நம்ம எதுவுமே பண்ணாமலே நீங்க பயிற்சியே பண்ணாம எனக்கு கடவுளே எனக்கு இது குடுன்னு கேட்டா அது மிக மிக தவறான ஒன்று இல்லையா. சோ வி ஷுட் புட் அவர் எஃபர்ட். நம்முடைய முயற்சி இருக்கணும். அப்பதான் இறைவனுடைய அருளும் வந்து இரண்டும் கலந்து நமக்கு அந்த செயலை வந்து முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு போகணும். ஓகே, சோ நீங்க இதை வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபார்ம்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியாச்சு. மீனாட்சி மாதாஜி மட்டும்தான் பண்ணணும். ஒரு நிமிஷம், ஏன்னா அது பண்ண முடியலன்ட்டு பிரபு சொன்னாரு நேற்று நைட்டு. அவங்களுக்கு மட்டும் இப்ப அப்லோட். அவங்க எப்ப 11 மணிக்கு பாவம் அது வரைக்கும் மோகன்தாஸ் பிரபுஜி வெயிட் பண்ணார். நானும் அதுக்கப்புறம் வந்து மெசேஜ் வச்சுட்டு ஓகே நான் பண்றேன் பிரபுஜி அப்படின்னு சொல்லிட்டேன். அவ்வளவு நேரம் 10:55 அவர் வந்து அனுப்பிச்சிருக்கார். நானே பண்ணிடுறேன். அத்தனை மணிக்கு நான் கீழே ஆபீஸ்க்கு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக சரி காலையில பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். ஸோ நம்ம இதனுடைய முக்கியத்துவம் வந்து நமக்கு நல்லா தெரியறது இல்லையா. ஸோ அதனால அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஓகே, அப்லோட் பண்ணிட்டேன் மாதாஜியோடது. உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் போதே பண்ணிட்டேன். நான் விடோனோ எந்த சமயத்துல அவங்க டம்ப் எடுத்துருவாங்கன்றது தெரியாது இல்லையா அனுப்புறதுக்கு. ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே ஆன்சர்ஸ், அந்த மார்க்ஸ் எல்லாமே வந்து போடப்பட்டிருக்கு. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे
ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸோ 8th மாதாஜி. 5 to 7 பண்ணணும்ல, அதாவது வாசிக்கிறது 8. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ ஜெய கோபி ஜனவல்லப கிரிவரதாரி. ஜெய ஜய கோபி ஜனவல்லப ஜெய கோபி ஜனவல்லப யசோதநந்தன பிரஜனகன் யசோதநந்தன யசோதநந்தன பிரஜனரஞ்சன யசோதநந்தன பிரஜனரஞ்சன யமுனதீரா வனசாரி. யமுனதீரா வனசாரி. ஜய ராத மாதவ ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நாம இப்போ 5, 6வது ஸ்லோகம் 5, 6, 7 இல்லையா? ஆல்ரெடி நம்ம ஐ திங்க் எல்லாருமே இங்க அப்லோட் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 5 15 கரெக்ட். இது மீனாட்சி மாதாஜி.
அவ்வளவுதான், எங்களுடைய வேலை முடிஞ்சது. உங்களுடைய வேலை மட்டும்தான் பாக்கி இருக்கு. நீங்க அத வாசிச்சு நல்லபடியா பண்ணுங்க எல்லாரும். உங்க ஆசீர்வாதத்துல நாங்க அதையும் நல்லபடியா முடிக்கணும். அந்த எஸ், எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதங்கள், குருவனுடைய ஆசீர்வாதங்களோட நீங்க கண்டிப்பா இது எல்லாத்தையும் நல்லபடியா முடிக்கணும். இறைவனுடைய திருப்பாதங்களை வந்து சேர்வதற்கான பிரயாணத்துக்கு தான் நீங்க முயற்சி செய்றீங்க இல்லையா? சோ அந்த முயற்சி, அதாவது ஒரு குருனுடைய அனுகிரகத்துல தான் நம்மளால அந்த பாதையை வந்து போக முடியும். அந்த ஒரு பாதைக்கு இறைவன் உங்களுக்கு நல்ல அருள் புரியட்டும்ன்ற ஒரே ஒரு பிரார்த்தனைகள். மேலும் தீட்சை பெறாதவங்க கூட இந்த அசோசியேஷன்ல வந்து இவ்வளவு ஆண்டுகள், அது இல்லையா, 3 ஆண்டுகள் முடிஞ்சு 4வது ஆண்டு நம்ம போயிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் நீங்க எல்லாரும் கூட இந்த அசோசியேஷன்ல இருந்து உங்களுக்கும் இந்த பிராப்தத்தை இறைவன் வழங்கட்டும் என்ற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான செஷனை வந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். தத் உபஸ்ருத்ய நபசீகே கராணம் பிரஜல்பதாம் சதி தாக்ஷ்யாயனீ தேவி பித்ரு யஜ்ஞா மஹோத்சவம் व्रजन्ति सर्वदो दिव्य उपदेव वर कलावती माता जी. எல்லாரும் கொஞ்சம் மியூட்ல இருந்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும்னு நான் நினைப்பேன். மனசே மாதாஜி மியூட் கூட பண்ண முடியல. व्रजन्ति सर्वदिक्पय उपदेव वरस्यः विमानयानाः सा प्रेष्टा काखण्डी सुवासस दृष्ट्वा स्वनिलयाप्यासे लोलाक्षार् मृष्टकुण्डल पदिं पूदपदिं देवम् औत्सुक्यात् अव्यपाशदः. தத் பிறகு உபஸ்ருத்ய கேட்டு, நபசி வானத்தில், கே சரானம் வானில் பறந்து வந்தவர்களின், அதாவது கந்தர்வர்கள், பிரஜல் பதாம் உரையாடல்கள், சதி சதி தாக்ஷாயினி தக்ஷனின் மகள், தேவி சிவபெருமானின் மனைவி, பித்ரு யஜ்ஞ மகா உற்சவம் தனது தந்தையினால் செய்யப்படும் பெரிய வேள்வி, பிரஜந்தி சென்று கொண்டிருந்தார், சர்வத எல்லா திக்பய திக்குகளில் இருந்தும், உபதேவ வரஸ்திரிய தேவர்களின் அழகிய மனைவியர், விமான யானாக புஷ்பக விமானங்களில் பறந்து கொண்டு, சா பிரேஷ்டா தங்கள் கணவர்மார்களுடன், நிஷ்க காண்டீக அழகிய பதங்களுடன் கூடிய கழுத்தணிகள், சுவாசச வண்ணமயமான ஆடைகளினால், திருஷ்டுவா காண்பதற்கு, ஸ்வநிலை அபியாசே தனது இல்லத்திற்கு அருகில், லோலாக்ஷகி மின்னுகின்ற அழகிய விழிகளுடன், மிருஷ்டகுண்டலா அழகிய காதணிகளுடன், பதிம் அவள் கணவர், பூதபதிம் பூதகணங்களின் தலைவர், தேவம் தேவர்கள், ஔதுசுக்யாத் மிக்க ஆர்வத்துடன், அவ்யபாஷத அவள் கூறினாள். யாரு? தேவி, அதாவது தாக்ஷாயினி, அதாவது சதி வந்து சிவபெருமான இடத்துல வந்து எடுத்துரைக்கிறாள். இந்த இடத்துல வானில் பறந்து வந்து கொண்டிருந்த தேவ மகளிர் தக்ஷன் நடத்தும் மிக பெரிய வேள்வினை பற்றி தங்களுக்குள் பேசிக் கொண்டது அவரது புதல்வியான கற்புக்கரசி சதியின் செவிகளில் விழுந்தது. ஒளி மிகுந்த கண்களுடன், கண்ணை பறிக்கும் ஆடைகளுடன், முத்து பவழம் வைரம் போன்றவை பதித்த காதணிகளும் பதக்கங்களுடன் கூடிய கழுத்தணிகளும் அணிந்து கொண்டு அழகுமிகு தேவ மகளிர் தக்ஷனின் வேள்வியில் கலந்து கொள்வதற்காக தன் இல்லத்தின் மேலாக வானில் பறந்து செல்வதை கண்ட சதி உணர்ச்சி வசப்பட்டவளாக பூதகணங்களின் தலைவரான தனது கணவனை அணுகி கீழ்கண்டவாறு பேசலானாள். சோ அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் கேட்பதாலும் பார்ப்பதாலும் எப்பவுமே, அதாவது பெண்களுக்கு அதாவது தாய் வீடுன்னா ரொம்பவுமே அதாவது ஈடுபாடு உண்டு இல்லையா? உணர்ச்சி வசப்படுவது, எமோஷனலா வந்து அவங்க ஆல்வேஸ் அட்டாச் இல்லையா? சோ தாயின் வீட்டுக்கு தான் இவங்க எல்லாரும் செல்கிறார்களே, நம்மால செல்ல முடியலையே அப்படிங்கிற ஒரு உணர்வு.
அதற்காக இப்ப வந்து பர்மிஷனுக்காக தான் இப்ப பேச போறாங்க நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல அவங்க. அந்த பொருளுரையில இருந்து இதுல இருந்து நம்ம என்ன தெரியறதுன்னா, பொருளுரையில ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் நமக்கு என்ன எடுத்துரைத்திருக்கிறார், இதுல இருந்து சிவபெருமானின் இருப்பிடம் இப்பூமியில் இல்லாது வானத்தில் எங்கோ ஒரு இடத்தில் இருப்பதாக தோன்றுகின்றது. ஸோ அந்த கைலாயகிரி அப்படிங்கிறது வந்து நாம இங்க கைலாசம் சொல்றோம், ஆனா இது வானத்துக்கு கிட்ட இருக்கிற மாதிரி இந்த இடத்துல விளக்க உரையில வந்து சொல்லப்படுகிறது. இல்லை என்றால் தக்ஷனின் யாகத்தில் கலந்து கொள்வதற்காக வானில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த புஷ்பக விமானங்களை பார்க்கவோ அல்லது அதில் உள்ளவர்கள் பேசியதை எங்கனம் கேட்க இயலும்? இந்த இக உலகத்துல இருந்தா கண்டிப்பா கேட்க முடியாது இல்லையா? தக்ஷனின் மகள் ஆதரினால் சதி இங்கே தாக்ஷாயினி என்று அழைக்கப்படுகிறாள். உபதேவ வர என்பது உண்மையில் தேவர்களை குறிப்பிடுவதல்ல, மாறாக தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில உள்ள உபதேவர்கள் இல்லையா? தேவர்கள் என்றால் பகவானால் படைத்தவர்கள் இல்லையா? மேலும் கிண்ணரர், கிம்புருடர் இல்லையா, இவங்க எல்லாருமே கந்தர்வர்கள், இவங்க எல்லாம் செகண்ட் லெவல் தேவர்கள். ஆக்சுவலா அதுதான் உபதேவர்கள். அவர்களது கிண்ணர்கள் மற்றும் உரகர்கள் போன்றவர்களை குறிப்பதாகும். அவர்களும் கூட விமானங்களில் தான் வந்தார்கள். ஸ்வ நிவாப்ஷே என்பது அவர்கள் அனைவரும் அவளது இல்லத்திற்கு மிக அருகில் பறந்து சென்றனர் என்பதை குறிப்பிடுகிறது இல்லையா? தன்னுடைய தன்னுடைய வீட்டுக்கு மேலேயே வந்து அது ஓப்பன் பிளேஸ் தானே இல்லையா? அவருக்கென்று ஒரு குடில் கிடையாது, சிவபெருமானுக்கு எல்லாமே ஓப்பன். அப்படி இருக்கும் பொழுது அங்கே விமானம் போகிறது வந்து சுலபமா அவங்களால பார்க்க முடியும். சோ தேவர் தன் மனைவியினர் ஆடைகளும் அங்க லாவண்யங்களும் இங்கே மிகவும் எழிலுற விளக்கப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லோகத்துல. அவர்கள் விழிகள் அசைந்தன, அவர்களது காதணிகளும் பிற ஆபரணங்களும் மின்னுங்கின, அவர்கள் ஆடைகளோ மனதை மயக்கின. இப்படி எல்லாருமே ரொம்ப அழகா ஒரு ஃபங்க்ஷன்னா எப்பவுமே நாமெல்லாம் கூட அலங்காரம் பண்ணிட்டு தான் போறோம் இல்லையா? அது போல தேவர்களும் அந்த யாகசாலைக்கு அந்த யக்னம் நடத்தக்கூடிய இடத்துக்கு செல்வதால் அவங்களும் நல்ல ஆடைகள் இல்லையா, அணிகலன்கள் எல்லாம் அழிந்த வண்ணம் செல்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் கணவனும் சேர்ந்தே வந்தாள், அதனால் அவள் மிகவும் அழகானவர்களாக தோன்றினர். இதனை கண்டு சதி என்னும் தாக்ஷாயினி தானும் இது போல தன்னை அலங்கரித்துக் கொண்டு தன் கணவனுடன் சேர்ந்து அவ்வேளுவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாட்டம் கொண்டாள். ஒரு பெண்ணின் இயற்கையான விருப்பம் அப்படியே தான் இருக்கும். இதுதான் இயற்கையே. நாம எல்லாரும் கூட இந்த மாதிரி நிலையதான் இருக்கும். எவ்வளவுதான் அப்பா அம்மா நம்மளை திட்டி இருந்தாலும் கூட இல்லையா? ஸோ ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அந்த இயல்பு என்பது பெண்ணுக்கு வந்து சுலபத்துல வந்து அவங்க போயிடுவாங்க கருணையோட. சதி உவாச்ச, ஏன்னா அவங்க எமோஷனலி டயர்ட். சதி உவாச்ச பிரஜாபதேஸ்தே ஸ்வசூரிய சாம்பிரதம் நிர்யாபிதோ யஜ்ஞமஹே மகோத்சவ கில கில வயம் சா தத்ராபிசராம வாம்தே யதி அர்த்தி தாமி விபுதா விரஜந்திஹி. எஸ் விஜயகுமாரி மாதாஜி, பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்கோ. हरे कृष्ण। सती उवाच प्रजापतेस्ते स्वसुरस्य साम्प्रतं निर्यापितो यज्ञ मगोत्सव किल वयं च तत्रापि सराम वां ते यदि अर्तितामि विबुधा व्रजन्तिः. சதி உவாச்ச, சதி கூறினாள், பிரஜாபதே தக்ஷனின் தே உங்கள் ஸ்வசுரஸ்ய மாமனார் சாம்பிரதம் இன்று நிர்யாபித தொடங்கி இருக்கிறார். யஞ மகா உற்சவ மிகப்பெரிய வேள்வி. கில உறுதியாக, வயம் நாம், ச மேலும், தற்ற அங்கே, அபிசாராம போகலாம், வாம ஓ எனது அன்பிற்குரிய சிவபெருமானே, தே உங்கள், யதி இருந்தால், அர்த்திதா விருப்பம், அமி இவர்கள், விபுதா தேவர்கள், பிரிஜந்தி செல்கின்றனர், ஏனெனில். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். சதி கூறினால், அன்பிற்குரிய சிவபெருமானே, தங்கள் மாமனார் இப்போது பெரும் வேள்வியை செய்து கொண்டிருக்கின்றார். அதில் கலந்து கொள்வதற்காக அழைக்கப்பட்ட அனைத்து தேவர்களும் அங்கே போய்க் கொண்டிருக்கின்றனர். தாங்கள் விரும்பினால் நாமும் அங்கே செல்லலாம். பொருளுரை,
தனது தந்தைக்கும் கணவனுக்கும் இடையே இருக்கும் கருத்து வேறுபாட்டினை சதி நன்கு அறிந்தே இருந்தாள். இருப்பினும் தனது தந்தை நடத்தும் மிகப்பெரிய யாகத்தில் தேவர்களெல்லாம் கலந்து கொள்வதை பார்த்த பிறகு தானும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். இருந்தாலும் அவள் தனது கணவரிடம் நேரடியாக தான் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்காது. அவரும் விரும்பினால் தானும் அவருடன் வருவதாக கூறினாள். அதாவது தனது விருப்பத்தினை மிகவும் பக்குவமாக எடுத்துரைத்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ. சதி உவாச்ச, சதி கூறினால், அன்பிற்குரிய சிவபெருமானே, இல்லையா, கணவன் வந்து அதாவது தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய தந்தைக்கும் இருக்கக்கூடிய அதாவது பூசல்கள் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் வந்து பெர்மிஷன் வந்து எப்படின்னா அவருக்கு கன்வீனியன்ஸா இருக்கா அப்படிங்கறத வந்து கேட்டறிந்து அப்படி அவரையும் அழைச்சிட்டு தான் அந்த வேள்விக்கு போகணும் அப்படிங்கிற அந்த இதை வந்து பக்குவமாக எடுத்துரைக்கிறாள் இல்லையா. ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆக்சுவலி. சோ தங்கள் மாமனார் இப்பொழுது பெரும் வேள்வினை செய்து கொண்டிருக்கிறார். அதில் கலந்து கொள்ள எல்லா தேவர்களுமே வந்து அழைக்கப்பட்டு அவர்கள் எல்லோரும் அந்த இடத்துக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் விரும்பினால் நாமும் அங்கே செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்றார். தனது தந்தைக்கும் கணவனுக்கும் இடையே இருக்கும் கருத்து வேறுபாட்டினை சதி நன்கு அறிந்தே இருந்தாள். இருப்பினும் தனது தந்தை நடத்தும் மிக பெரிய யாகத்தில் தேவர்கள் எல்லாம் கலந்து கொள்வதை பார்த்த பிறகு தானும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். இது இயல்புதான் இது இல்லையா. இருந்தாலும் அவள் தனது கணவனிடம் நேரடியாக தான் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்காது அவரும் விரும்பினால் தானும் அவருடன் வருவதாக கூறினாள். தட் இஸ் ஹவ் ஆக்சுவலி. இப்படிதான் அந்த அதாவது எந்த ஒரு நிலையிலுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நாம இந்த சத்தி எடுத்துரைத்திருக்கக்கூடிய விதத்தை பார்க்கும் பொழுது எஸ், இருவருக்கு மத்தியில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஆனா அந்த ப்ராப்ளத்தை வந்து எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இன்னும் நம்ம பெருசா பண்ணிடக்கூடாது. எப்பவுமே ஆன வரைக்கும் அந்த பெரிய இஷ்யூவை வந்து அதாவது ஏதுமற்ற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சி வந்து ஒவ்வொருத்தருமே முயற்சி பண்ணணும். இப்ப தந்தைக்கும் தன்னுடைய கணவருக்கும் வந்து அநேக அதாவது அவர்கள் இருவருடைய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கிறது தெரிஞ்சு எஸ், இருந்தாலும் அங்கே சிவபெருமானுக்கு அந்த சாய்ஸ் வந்து அவரே எடுக்கட்டும்ன்றதுக்கு அந்த ஆப்ஷனை கொடுக்குறான். ஸ்டில் அவங்களும் அந்த இதுக்கு வந்து யாகத்துக்கு போகணும்ன்ற விருப்பத்தையும் அவள் எடுத்துரைக்கிறாள் அவரோட இணைந்து. ஆனா அந்த வாய்ப்பு வந்து அவருக்கே வந்து கொடுக்கணும், லெட் ஹிம் டேக் த டிசிஷன் அப்படிங்கிற ஒரு இதுக்கு அவள் வருகிறாள் இல்லையா. தட் இஸ் ஹவ் நம்ம வந்து இந்த சுச்சுவேஷனை வந்து ஸ்மூத்தன் பண்றதுக்கு பாக்குறது. ஆக்சுவலி இது நம்ம எல்லாரும் கூட கையாண்டு இருப்போம் நம்ம வாழ்க்கையில இல்லையா. அம்மா வீட்டுக்கும் மாமனார் வீட்டுக்குமே இருக்கக்கூடிய அதாவது மாமியார் வீட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அதாவது ஒரு பெண்ணானவள் தான் வந்து அதை அழகா வந்து எடுத்துட்டு போக முடியும். ஸோ ஒரு நாம நினைச்சா எல்லாமே ஒரு ஸ்மூத்தா எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. ஆனா நாம நினைக்கலன்னா நல்லா இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் கூட நாம ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இரண்டு விதமான நிலைகள் உண்டு. நாம் எவ்வாறு எடுத்துரைக்கிறோம் அதை பொறுத்துதான் இந்த ரெண்டு தரப்புல இருக்கிறவங்களுமே வந்து ஏற்றுக்கொள்வார்கள். ஆன வரைக்கும் ஸ்மூத்தனா எடுத்துட்டு போகிறதுக்கும் ஒருவருடைய நிறைகளை வந்து மேம்படுத்தி குறைகளை வந்து விடுத்து நம்ம குறைகளை வந்து எஸ், நம்ம எல்லாரும் கூட இப்போ ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் மாதிரி தான் நம்ம கூடி இருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம எல்லாரும் சேவைகள் புரிகின்றோம் இல்லையா, சேவை செய்யறோம். ஆனா ஒவ்வொருத்தரிடத்திலுமே வந்து அதாவது ஏற்றங்களும் உண்டு, நல்ல குணாதிசயங்களும் உண்டு. மேலும் வந்து தவிர்க்க முடியாத சில கால நேரங்கள்ல வந்து அஜ்ஞானத்தையும் நாம வெளிப்படுத்துவதும் உண்டு இல்லையா. ஆனா நம்ம அஜ்ஞானத்தை வெளிப்படுத்துறோம் அப்படிங்கிறதே உணராத நிலையில இருந்து செயல்படக்கூடிய தன்மையும் உண்டு. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்பொழுது அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வந்தாக்கா ஆட்டோமேட்டிக்லி ஒரு நபரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை விடுத்து நாம நிறைகள் மீது போக்கஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பாக வழங்கணும். ஏன்னா குறை நம்மிடத்திலுமே உண்டு இல்லையா. நம்முடைய குறை வந்து நாம அலசி ஆராயறது கிடையாது. நம்முடைய குறை இருந்தா அதை நாம ஃபர்ஸ்ட் அதை தான் அட்டென்ட் பண்ணணும். நம்மிடத்தில் மாற்றத்தை நாம் ஏற்படுத்தினால் அடுத்தவர்களிடத்திலும் அந்த மாற்றம் என்பது கண்டிப்பாக இருக்கும். இதுதான் நம்ம சதியினுடைய உரையாடல் இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லையா. அவ்வளவு பிடிக்காத ஒரு தன்மை சிவபெருமானுக்கு அவ்வளவு வெறுப்பு கிடையாது. ஆனா தக்ஷன் வந்து சீஃப் பிரஜாபதி நான் அப்படிங்கிற அந்த அகம்பாவம் இல்லையா, அந்த அகங்காரத்தினால் வந்து சிவபெருமானை ரொம்பவுமே நிந்திக்கிறது, சபிக்கிறது, இதெல்லாம் கண்டு
இங்க இருக்கிறவங்களும் வந்து சாபத்தை வந்து ஏற்படுத்தியதால சிவபெருமானுக்கு அதாவது உளைச்சல் தான் இல்லையா. அந்த இடத்துல அவருக்கு மன சங்கடம் ஏற்பட்டுதான் அந்த இடத்தை விட்டு அவர் சென்று விடுகிறார். சோ இன்னும் மேலும் அந்த சூழ்நிலையை வந்து இன்னும் மோசமான ஒரு இக்கட்டான ஒரு சூழலை வந்து கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அங்கிருந்து அதாவது முந்தைய யாக நடக்கும் நிகழ்ச்சியிலிருந்து அவர் சென்று விடுகிறார். சோ இப்போ அதே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா நடக்கத்தான் போறதுன்றது வந்து அவருக்கு நன்னா தெரியும். அழைக்கவில்லை என்றாலும் சிவபெருமான் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் பார்க்கும்போது கண்டிப்பா சென்று இருப்பார். ஆனா அங்கே அழைத்த பிறகு சென்ற பிறகே வந்து அவருக்கு அவ்வளவு அவமானங்கள் ஏற்பட்டது. இப்ப அழைக்காம போனா இன்னும் பெரிய அவமானங்கள், அங்கே மீண்டும் அதிகமான சாபங்கள் இல்லையா. ஒரு சுச்சுவேஷனே வந்து மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் அவர் வந்து போகணும்னு விருப்பப்படலை. ஆனா சதி வந்து தட் இஸ் இந்த ஒரு பாவத்துல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெண்ணுக்கு வந்து அதாவது பிசிக்கல் அட்டாச்மெண்ட் வந்து கண்டிப்பா உண்டு. ஏன்னா தாய் தான் வந்து 10 திங்கள் வந்து ஒரு குழந்தைய வந்து தன்னுடைய அதாவது கருவில வந்து சுமந்து அதை வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து எடுத்துட்டு வரலாம். அதனால்தான் பாடிலி அட்டாச்மெண்ட் வந்து பெண்ணுக்கு வந்து அதிகம். ஸோ டிட்டாச்மெண்ட் மோடு ஆட்டோமேட்டிக்கலி ஆணுக்கு உண்டு. ஏன்னா அவங்களுக்கு அந்த பாண்டிங் இல்லை. அதனால்தான் நாம எல்லாமே பெண்ணுக்கு வந்து எமோஷனலி டைட். ஸோ அந்த எமோஷன்ஸ் வரும்பொழுது அது 2 விதமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். ஒன்று நன்மையே தரக்கூடிய விளைவுகளையும் கொடுக்கும். எப்படி துருவ மகாராஜ் நம்ம படிக்க போறோம் பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல இந்த காண்டத்திலே அவருடைய அவருடைய தாய் சுனிதி இல்லையா. சோ எங்கே பகவான் இருக்கிறார் என்றால் காட்டை நோக்கி வந்து அங்கே உனக்கு வழி நடத்துவார் என்ற அந்த இதை வந்து சொல்லி அனுப்புறான். இவந்தோ துருவ மகாராஜ் அந்த சிறு பிராயத்துல அவர் காட்டை நோக்கி சென்று அங்கே நாரத மகரிஷியிடம் எடுத்து வந்து மந்திர உபதேசம் பெற்று அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு பக்தியில வந்து அவர் வந்து அந்த தியானத்துல உட்கார்ந்து இருந்த வண்ணம் அதுல வந்து நிறைவு பெற்று இறைவனுடைய தரிசனத்தை பெற்ற பொழுதும் இங்க பேரலா அவருடைய தாய் என்ன பண்ணாங்க, அவங்களும் அந்த ஆத்தாரிட்டிஸை ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா மகன் வந்து தனித்து சென்றிருக்கின்றான், 5 வயது சிறுவன் வந்து தனித்து காட்டிற்கு செல்வது என்பது அது உசிதமான செயலே கிடையாது. ஆனாலும் வந்து சோ எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் வந்து துருவ மகாராஜருடைய தாயை நாம வந்து உதாரணமாக சொல்லலாம் இல்லையா. சோ இந்த ஒரு உதாரணத்தை நாம எடுத்துக்கும் பொழுது எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து அவருடைய சிற்றனையா இருக்கக்கூடிய சுருச்சியை கூட நம்ம சொல்லலாம். ஓகே, 2 விதமான கேரக்டர்ஸ் ஒரே குடும்பத்துல நாம பார்க்கின்றோம். அதனால ஒரு குடும்பத்தை வந்து ஏற்றமான பாதையில் எடுத்து செல்பவள் பெண்தான் இல்லையா. அதே குடும்பத்தை வந்து முன்னேற்றம் அல்லாத ஒரு நிலையில வந்து தக்க வச்சுட்டே இருக்கிறது வந்து பெண்தான். சோ பெண் நினைத்தால் அந்த குடும்பத்தை வந்து எவ்வளவோ ஒரு கற்பக விருட்சம் மாதிரி ஒரு நிலையில வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை எடுத்துட்டு வர முடியும். இல்லைன்னா அதாவது இலைகளே அற்ற ஒரு மரத்தை போலவும் அந்த குடும்பத்தை வந்து பண்ண முடியும். பிகாஸ் ஆஃப் திஸ், அதாவது அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ், அவங்களுடைய பாண்டிங் இல்லையா, அவங்களுடைய எமோஷனல் பேலன்ஸ், இதையெல்லாம் கொண்டுதான் நம்ம வந்து செய்ய போறோம். இங்க சதி இவ்வளவு அழகான பேசக்கூடியவர் பின்னாடி வந்து ஷீல் பி லீவிங் த பாடி ஆல்சோ இல்லையா. அதையும் நம்ம பார்க்கதான் போறோம். அதாவது தனது விருப்பத்தினை மிகவும் பக்குவமாக எடுத்துரைத்தால், இந்த பக்குவத்தை தான் நம்ம எல்லா விஷயங்களிலுமே கையாள வேண்டும். இந்த மாதிரியான பக்குவத்தை ஒரு பெண் வந்து கையாண்டால் அந்த குடும்பத்துல சண்டையே இருக்காது கண்டிப்பா. ஓகே, தஸ்மின் பகின்யோ மமம், அது மாமியார ரோலா இருக்கட்டும், மருமகள் ரோலா இருக்கட்டும், தாய் ரோலா இருக்கட்டும் இல்லையா, சகோதரி ரோலாக இருக்கட்டும், எந்த ஒரு நிலையிலுமே, அதாவது தன்னுடைய மகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அடுத்து வந்து அம்மா மாமியார், இந்த மாதிரியான தங்கை அக்கா தங்கை, இந்த உறவுமுறைகள் எல்லாத்துலயுமே பெண் என்பவள் பரிமாணிக்கிறாள் இல்லையா. சோ தாய் ஸ்தானம் என்பது உயர்வான ஸ்தானம். சோ அவளுக்கு இருக்க வேண்டிய அந்த பக்குவம் தான் இது. ஒரு பெண் இந்த பக்குவத்தில் நிலை கொண்டால் அந்த குடும்பம் வந்து மென்மேலும் பெருகும். இதுதான் மாதாஜி. ஒரே ஒரு டவுட், பெண்ணுக்கு அதாவது அவ சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கா. பட் அந்த இவனுக்கு பிடிக்கல. ஆனா வந்து அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல அப்படிங்கும் போது இவன் ஏன் வந்து அவங்க அப்பா இது பண்றான்? அதான் நான் கேட்கிறேன். புருஷனை வந்து தன்னோட புருஷனை அவ அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. தன்னோட அப்பான்னா என் அப்பாவை இன்னமும் இது பண்ணிட்டு இருக்காங்க. புருஷனோட தானே மாதாஜி இருக்கணும். கரெக்ட். she didn't leave the husband. no she's requesting. நீங்க அங்க பாவத்தை பார்க்கணும். அவங்க வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். அங்கே அதிகாரம் என்பது கிடையாது, ரிக்வசிஷன். நீங்க கூட அம்மா வீட்டுல எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும்
அம்மா வீட்டுல ஒரு விசேஷம் நடக்கிறதுன்னா நீங்க போகணும்னு விரும்புவீங்களா, விரும்ப மாட்டீங்களா? போவோம். அது ஆனா உங்களுக்கு புருஷனை நல்லா மதிக்கணும், இல்லைன்னா அந்த பொண்ணு வெளியில வந்துருவாங்க. சில எல்லா இடத்துலயும் அப்படிதான். கரெக்ட் தான் புருஷனுக்கு மாதாஜி. வந்து நல்ல மரியாதை கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அந்த தட்ஸ் இடத்துல வாட் பிகாஸ் ஆஃப் த இப்ப எமோஷனல் யாருமே டைப். இருக்கிறது இல்ல மாதாஜி. நான் பாத்துட்டேன், நிறைய இடத்துல பாக்குறேன் நான். யாருமே அப்படி மாறல. புருஷா மாப்பிள்ளைக்கும் மாமனாருக்கோ மாமியாருக்கோ ப்ராப்ளம் வந்தா கூட இவங்க கலந்துக்கிறாங்க நல்லா. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அது தப்பு. புருஷன் தானே மெயின், அவரு தானே எல்லாமே லைஃப் லாங்கா அது பண்ணும். இரண்டு கரெக்ட். அதாவது யாருக்குமே அது எப்படின்னா தெரியல. இல்ல அப்படி இல்ல, டிஸ்ரெஸ்பெக்ட்ன்றது யாருக்குமே கொடுக்க கூடாது. டிஸ்ரெஸ்பெக்ட் வந்து நம்ம யாருமே பண்ணவே கூடாது, யாரையுமே பண்ணக்கூடாது. எஸ் கரெக்ட் இல்லையா? ஸோ ஆனாலும் ஷீ இஸ் ட்ரைங் டு மேக் இட், அட்லீஸ்ட் மேக்கப் பண்ணணும்ன்றது இந்த பிரயத்தனம் கண்டிப்பா பண்ணணும் மாதாஜி. வி ஹாவ் டு டூ இல்லையா? ஒரு முறை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணதுனால அடுத்த முறை அதே டிஸ்ரெஸ்பெக்ட் தான் பண்ணுவாங்கன்றதுக்கான கேரண்டி இருக்கா? தெர் இஸ் மனமாற்றம் ஏற்படுறதுக்கும் ஆப்ஷன் கொடுக்கணும் இல்லையா நம்ம? அதுக்கப்புறமா அவன் மாறலன்னா அது வி கேன் டேக் எ கால். ஆனா ஒரே ஒரு முறை வந்து நம்ம வந்து இவ்வளவு பெரிய விஷயம் ஆன பிறகு மீண்டும் அடுத்த முறை நாம வந்து அங்க போகக்கூடாது என்பது, so that is not the right choice. We need to take it up இல்லையா? தெய்வீகமான பாலிடிக்ஸ், உறவு விட்டு போயிடும், போக வேண்டியதுதான். அதுக்காக தான் she is trying. ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கே வந்து பெண்ணாலதான் மாதாஜி பண்ண முடியும், ஆனால் அந்த எஃபெக்டிவா பண்ண முடியாது. தே வில் நாட். ஏன்னா பேசிக்கலி அவங்க வந்து எந்த பாடிலி அட்டாச்மெண்ட் கிடையாது, யார் இல்லையா? டிட்டாச்மெண்ட்ல தான் இப்ப வந்து ஏன் மாதாஜி இன்னொன்னு, இவ வந்து அவங்க பேரண்ட வந்து நம்ம தன்னோட புருஷனை இது பண்ணல அப்படிங்கிட்டு இவ கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தானாக்கா அவங்க புரிஞ்சுப்பாங்கல்ல, பேரண்ட் புரிஞ்சுப்பாங்கல்ல, சரி நம்ம மாப்பிள்ளைய சரியா நடத்தல, அதனாலதான் கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இப்ப வரும். தந்தை கிட்ட கண்டிப்பா பேசுவா. சரி, பெண் என்பவள் ஒரு புறமே பண்றான்னு நினைக்காதீங்க. இப்ப நம்ம வீட்டுக்காருக்கு வந்து மரியாதை கொடுக்கலன்னா அம்மா வீட்டுல வந்து நீ குடுக்கல அப்படின்னு கேட்காமல இருக்காங்க, கண்டிப்பா கேட்பாங்க. எந்த வீட்லயுமே வந்து பொண்ணு விட்டு கொடுக்கவே மாட்டான். கணவனிடத்துல பேசுறது வேற, ஆனா அம்மா வீட்டுல பேசுறது வேற. கணவன் முன்னாடியே அதை வந்து பேச மாட்டாங்க, ஏன்னா அப்ப அவரும் வந்து இவங்களை வந்து வேல்யூ இல்லாம தானே நடத்துவார் இல்லையா? தர் இஸ் எ சான்ஸ். அதனாலதான் இந்த பக்கத்தை வந்து இப்படிதான் ஆளணும், இந்த பக்கத்தையும் இந்த பக்குவமா இப்படிதான் ஆளணும். கண்டிப்பா சதி பேசுவாள், அதை நம்ம பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல பார்ப்போம். இட் இஸ் லைக் a relationship. வரும் இல்ல, அவளுக்கு கோபம் தான் வரும், ரொம்ப கோபம் வரும். ஏன் வரும் சொல்லுங்க? ஏன் கோபம் வரும் சொல்லுங்க? அவங்களும் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோட ஆளப்படுபவர்கள் தான் இல்லையா? அதனால கண்டிப்பா கோபம் வரும். கோபம் என்று வந்தாலே அந்த இடத்துல அஜ்ஞானம் என்பது இருக்கும். கோபம் வந்தா அதிரடி முடிவெடுப்பா, அதுதான் பிரச்சனை. கோபம் வந்தாலே எல்லாருமே தவறான முடிவு போய் விழறேன் அப்படின்பா இதுல, அதுதான் பெரிய பிரச்சனை. இல்ல படிக்கலாம், இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது வந்து படிக்கலாம். சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கேட்டிருக்கிற விதம் வேற இல்லையா? சோ அதாவது நம்ம திருவிளையாடல் சினிமா எல்லாம் பார்ப்போம், அதுல வந்து அங்க போயிட்டு சாபத்தை கொடுத்துட்டு அப்புறமா வந்து இது என்னது அந்த கான்செப்ட் தப்பு. அது ஆக்சுவலி அந்த திருவிளையாடல் சினிமால கொடுத்துருக்கிறதே தவறு இல்லையா? அர்த்தநாரீஸ்வரராக அப்ப கொடுக்கறதே கிடையாது. சோ நாம கேதாரீஸ்வரர் விரதம் கூட பண்றோம் இல்லையா? சோ தட் இஸ் ஹவ். அங்கதான் வந்து சிவபெருமான் வந்து தன்னுடைய பாதியை வந்து பார்வதிக்கு கொடுக்கறது. இங்க சதி வந்து யாகத்துலதான். இங்க பாகவதம்ல என்ன வருதோ அதுதான் ரைட்டான ஒரு இது. யாகத்துல வந்து அதாவது சமாதி நிலை கொண்டு இந்த உடலையே விட்டு அவள் வந்து நீங்கி விடுகிறாள், ஆக்சுவலி இல்லையா? அதுதான் கரெக்டான இது. ஷி நெவர் கம்ஸ் பேக் அகெயின். சிவபெருமான இடத்துல வர்றதே கிடையாது. ஆனா நாம பார்த்த திருவிளையாடல் சினிமால வந்து எப்படி இருக்கு சொல்லுங்க? சின்ன பிராயத்துல நான் பார்த்தேன், நான் 10 வயசு இருக்கும்போது. எனக்கு எல்லாம் ரீகலெக்ட் பண்ண முடியல. ஆனா அந்த யாகத்துல போயிட்டு அந்த யாகத்தை வந்து அழிவுறட்டும்னு சொல்லிட்டு அவங்க சபிச்சு விட்டு இங்க வந்து வருவாங்க இல்லையா? அப்ப சிவபெருமானை ஏத்துக்க மாட்டார் இல்லையா? அவர் நெற்றிக்கண்ல அவங்கள வந்து பஸ்மமாக்கி அதுக்கப்புறம் வந்து மீண்டும் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கொடுக்குற மாதிரி இருக்கும். தட் இஸ் நாட் த ரைட் ஸ்டோரி இல்லையா? இதெல்லாம் வந்து மேன்மேடு ஸ்டோரிஸ். ஆனா இப்ப நம்ம வேத சாஸ்திரங்களை படிக்கிறது தான் உண்மை. இங்கேயே வந்து இந்த யாகசாலையிலே வந்து தன்னை வந்து தன்னுடைய இந்த உடலை விட்டு அவள் சென்று விடுவாள், அதுதான் ரைட். சோ அர்த்தநாரீஸ்வரரா கொடுக்கறது வந்து பார்வதியாக அவர் வந்து வரும்பொழுது இல்லையா, இமவானுடைய மகளாக பிறந்து பார்வதியாக வரும்பொழுது அவளை திருமணம் செய்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அதாவது சக்திக்கு வந்து வேல்யூ கொடுக்காம சிவனுக்கே மட்டும் வந்து வேல்யூ கொடுத்த பிருகுமுனி கிடையாது, பிரிங்கி நினைக்கிறேன்.
அந்த பிரிங்கி முனி வந்து அது வரும் அந்த அந்த கேதாரீஸ்வரர் விரதத்துல படிக்கும்போது அந்த முனிவருடைய பேர் எனக்கு கரெக்டா எக்ஸாக்ட் ஞாபகம் இல்லை. ஸோ பிரிங்கி மாதிரிதான் அவர் வந்து சிவபெருமானை மட்டும், ஏன்னா சிவபெருமான இடத்துல அவர் என்ன கேட்டார்? மோட்சத்தை கேட்கிறார். அவருக்கு வந்து சக்தி இடத்துல வந்து கேட்கணும்னா நமக்கு இந்த பௌதீக வளங்களை தான் நாம தாய்கிட்ட, எல்லாருமே நம்ம தாயார் கோயிலுக்கு போறோம்ல, எதுக்கு போறோம்? போயிட்டா அம்மா எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் இல்லையா, அவங்களும் பாவம் அம்மா ஸ்தானத்துல இருந்து நமக்கு எல்லாமே அருள் பாலிக்கிறாங்க. ஸோ பௌதீகத்திற்காக வந்து நாம ஏதாவது வேண்டணும்னா கண்டிப்பா தாயார் கோயிலுக்கு தான் போகணும் இல்லையா. அதே மாதிரி வந்து மோட்சம் வேண்டும், ஞானம் வேண்டும், அஜ்ஞானத்துல இருந்து வெளிப்படணும்னா சிவனை வணங்கணும் இல்லையா. சிவனை வணங்கினால் அதாவது பகவானுடைய பக்திக்கு, அதாவது மோட்சம் இறைவனுடைய பாதங்களை சேரணும் அப்படின்னு, மகாவிஷ்ணு பாதங்களை சேரணும், கிருஷ்ணருடைய பாதங்களை சேரணும் வேண்டதுக்கு நம்ம இது சிவபெருமானை அணுகினால் 100%. அதைதான் அவர் வேறுபடுத்தி காட்டுவார். ஐ திங்க் லாஸ்ட் 10 days பிஃபோர் இந்த ஸ்டோரி உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா. மோட்சத்தை வேண்டியவர் அவர் வந்து. ஸோ சக்தியை வேண்டது எல்லாமே இந்த பிரபஞ்ச வாழ்க்கைக்கு தேவையானதை நம்ம வேண்டது. அவனுக்கு மோட்சம் தேவை, உன்னுடைய பௌதிக இது தேவையில்ல, அதனாலதான் உங்ககிட்ட அவன் வந்து வரல. தேவர்களுக்குள்ளேயே பாருங்க இல்லையா, இங்க ஏற்றத்தாழ்வுகளை வந்து எப்படி வேறுபடுத்தி இந்த ஒரு இதுல இருந்தே நம்ம பார்க்கலாம். சிவபெருமானும் தாயாருடைய இந்த உரையாடல், அப்ப எனக்கு வேல்யூவே கிடையாது, அவனுடைய உடல்ல இருந்து எல்லா சக்தியும் நான் எடுத்துறேன். ஸோ திஸ் இஸ் ஹவ், இதுதான் பௌதீக. ஸோ தட்ஸ் த மாயை இல்லையா. ஸோ அந்த ஒரு இதுல இக்கத்துல இருக்கும் பொழுது அவருடைய அந்த இதுல இருந்து வரும்போது அந்த முனிவருடைய ரிஷியனுடைய உடல்ல இருந்து எல்லாத்தையும் சக்தியை எடுத்துட்ட பிறகு அவனால நிக்கவே முடியாது இல்லையா. சோ சக்தியினுடைய பாகத்தை எடுத்த பிறகு அதுக்கு ஒரு தண்டை கொடுத்து அவருடைய ஆசிரமத்துக்கு போறதுக்காக சிவபெருமான் வந்து செய்வார். அப்போ எனக்கு வேல்யூவே இல்லாத வேலையை நீங்க செய்தீங்க அப்படிங்கிறதுக்காக தான் கோச்சுண்டு அவங்க வந்து கீழே வருவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கேதாரீஸ்வரர் நோன்பை நோற்று அவர் வந்து அர்த்தநாரீஸ்வரராக வந்து கொடுக்கறது. ஆக்சுவலி பாதி பாகத்தை இருவரும் இல்லாத, பிரிந்தே கிடையாது, இருவரும் வந்து ஓருடல்ல இருக்கிற மாதிரி காட்டுறது. சக்தி வேறு சிவன் வேறு கிடையாதுன்ற அந்த தத்துவத்தை வந்து விளக்குறது. ஆனா இங்க வரும்பொழுது இப்ப அந்த சினிமால பார்த்து நம்ம எல்லா சினிமாவும் அடுத்து சீரியல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கருத்துக்கள் எல்லாமே ரைட்டா கொடுப்பாங்கன்னு கிடையாது, பட் சினாரியோஸ் கரெக்டா இருக்கும். ஆனா அதனுடைய கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னாக்கா கரெக்டான ஒரு இதுல கொடுக்க மாட்டோம். ஓகே, அதனால நம்ம சாஸ்திரங்கள் என்ன படிக்கிறோமோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, சோ இங்க கணவன் வீட்டுக்கும், அதாவது பெண்ணுக்கு பெருமை எதுன்னா சென்ற வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் வந்து இடையில இருக்கக்கூடிய நட்பை வந்து அவள் வந்து நல்ல ஒரு இதுக்கு எடுத்துட்டு போகணும். அதுதான் பெண்ணுக்கே வந்து பெருமை. அந்த ஒரு ஸ்தானத்துல இருந்துதான் இப்போ சதி வந்து ட்ரை பண்றான். இது அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கடைசியில வந்து நல்ல விதத்துல அமைச்சுக்கணும், அது அவளுடைய இது. ஆனா தக்ஷன் மாறவே மாட்டான், தந்தை மீது இருக்கக்கூடிய அன்பு இல்லையா. சோ கணவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து தந்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, தந்தை நடத்தக்கூடிய யாகத்திற்கு செல்லணும்ன்ற அந்த இது, இத்தனையுமே வந்து இந்த சதியினுடைய மனதுல வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே இருந்து பார்க்கிறவங்களுக்கு வந்து அத்தகைய அகங்காரத்தை கொண்ட தக்ஷன் வந்து கண்டிப்பாக சிவனுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அழைத்து வந்த, அதாவது அழைப்பு விடுத்தப்ப வந்தப்பவே அவர் மரியாதை கொடுக்கல. இப்ப அழைக்காம இவங்க 2 பேரும் போனா, அதாவது பெண்ணை விட்டுட்டு அவர் வந்து மோர் தென் சிவபெருமான் தன்னுடைய கடைசி மகள் மீது அவ்வளவு பிரேமை கொண்டிருந்தவன் அவளை விடுத்து இப்ப யாகத்தை நடத்தி கொண்டே மற்ற பெண்கள் எல்லாருமே யாகத்திற்கு வந்திருக்காங்க அவங்களுடைய கணவர்களோட இல்லையா. அப்படி இருந்து இந்த பெண்ணை நம்ம அழைக்கலையன்ற அந்த உந்துதல் அவனுக்கு இருக்கணுமா இல்லையா? கண்டிப்பா இல்லை. அப்படின்னா அவனுடைய அகங்காரத்தினுடைய வெளிப்பாடை நாம் அந்த இடத்துல கண்டிப்பாக காண வேண்டும். அப்படிப்பட்டவன் வந்து இப்ப சிவபெருமான் சொல்றதுதான் ரைட், நீ அங்க போனா உனக்கு அவமானம் தான் கிடைக்கும் அப்படிங்கறத வந்து பின்னாடி சொல்லுவார். அவர் அந்த பர்மிஷனே கொடுக்கறது இல்ல, போகவே வேண்டாம் தான் சொல்லுவார். அததான் நாம் இந்த இடத்துல பார்க்க. தஸ்மின் பகின்யோ மம் பிரத்ருபி ஸ்வகை த்ருவம் கமிஷ்யந்தி சுஹ்ருத் தித்ருக்ஷ்வஹ அஹம் ததஸ்மின் வவதாபி காமயே சகோபநீதம் பரிபர்மம் அர்ஹிதும். எஸ், மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மின் பகின்யோ மம் பத்ருபி ஸ்வகை த்ருவம் கமிஷ்யந்தி சுக்ருத்தித்ருக்ஷவஹ அகம் சதஸ்மின் பவதாபி காமயே
சகோபனீதம் பரிபர்ஹம் அர்ஹிதும். தஸ்மின் அவ்வேள்வியில் பகின்ய சகோதரிகள் மம எனது பத்ருபி தங்கள் கணவர்களுடன் ஸ்வகை தங்களுக்குரிய துருவம் கண்டிப்பாக கமிஷ்யந்தி செல்வர் சுக்ருத் திக்ருக்ஷவ தங்கள் உறவினர்களை சந்திக்கும் ஆசை. அகம் நான் ச மேலும் தஸ்மின் அக்கூட்டத்தில் பவதா தங்களுடன் சிவபெருமான் அபிகாமையே நான் விரும்புகிறேன் சக உடன் உபநீதம் கொடுக்கப்பட்ட பரிபர்கம் அணிகலன்களினால் அலங்கரித்து அர்ஹிதும் ஏற்றுக்கொள்வதற்கு. மொழிபெயர்ப்பு: எனது சகோதரிகள் அனைவரும் தங்கள் கணவர்களுடன் தங்கள் உறவினர்களை காண்பதற்காக நிச்சயம் இவ்வேள்வியில் கலந்து கொள்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். நானும் எனது தந்தை எனக்கு சீதனமாக தந்த ஆபரணங்களினால் என்னை அலங்கரித்துக் கொண்டு தங்களுடன் சேர்ந்து அங்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். பொருளுரை: ஆடை அணிமணிகளினால் நன்கு அலங்கரித்துக் கொண்டு பெண்டீர் கணவர்களுடன் தங்கள் நண்பர்களையும் உறவினர்களையும் காண்பதற்காக பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் வாழ்க்கையில் இப்படி அனுபவிக்கவும் விரும்புவர். இத்தகைய விருப்பம் ஒன்றும் வழக்கத்திற்கு மாறானது அல்ல. மேலும் உலகியல் இன்பத்தின் அடிப்படை விதியாக பெண்களே இருக்கின்றனர். இதனாலேயே சமஸ்கிருதத்தில் பெண்களை ஸ்திரீ என்பர். ஜட இன்பத்திற்குரிய களத்தை அதிகரித்துக் கொள்பவர்கள் என்பது இதன் பொருள். பௌதீக உலகில் பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில் ஒரு கவர்ச்சி இருக்கிறது. கட்டுண்ட வாழ்க்கையின் நியதி இதுதான். பெண் ஆணை கவர்வதினால் வீடு, வாசல், செல்வம், பிள்ளை, நண்பர் என்று பரு உலக செயல்களின் நோக்கமானது விரிகிறது. இதனால் தேவைகள் குறைவதற்கு பதிலான உலக இன்பங்களில் ஒருவன் முழுவதும் சிக்கிக் கொள்கிறான். சிவபெருமானோ இதிலிருந்து மாறுபட்டவர். அதனாலேயே அவர் சிவம் என்று அழைக்கப்படுகிறார். மிகப்பெரிய தலைவரான தக்ஷனின் மகளான சதியை பிரம்மதேவனின் வேண்டுகோளின் பேரில் மனமுடித்திருந்தும் சிவபெருமான் இது போன்ற பரு உலக இன்பங்களினால் கவரப்படவில்லை. சிவபெருமான் உறுதியாக இருந்தும் மன்னன் மகளாக சதி இன்பங்களை விரும்பினாள். அவள் தனது பிற சகோதரிகளைப் போல தானும் தன் உறவினர்களை பார்ப்பதற்காக தன் தந்தையின் இல்லம் செல்ல வேண்டும் என்று விரும்பினாள். இங்கே அவள் தனது தந்தை சீதனமாக கொடுத்த ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளப் போவதாக கூறுகிறாள். தனது கணவன் கொடுத்த ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளப் போவதாக கூறவில்லை. ஏனென்றால் அவர் இது போன்ற விஷயங்களில் நாட்டம் உடையவர் அல்லர். எந்நேரமும் முழுமுதற் கடவுளின் நினைவிலேயே தன்னை மறந்து இருப்பதினால் தனது மனைவியை எவ்வாறு அலங்கரிப்பது, எவ்வாறு பொது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது என்பதெல்லாம் சிவன் அறியார். வேத முறைகள் பெண்களை தக்க சீதனங்களுடன் மனமுடித்து கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றன. சதியும் தனது தந்தையினால் ஏராளமான ஆபரணங்களை சீதனமாக கொடுத்து மணமுடிக்க பெற்றாள். அவ்வாறு மணமுடிக்கும் பொழுது கணவனும் மணப்பெண்ணும் ஆபரணங்களை அளிக்க வேண்டும் என்பது மரபு. ஆனால் சிவபெருமானோ பொருட்களாக எதையும் வைத்திருப்பவர் அல்லர் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பதினால் சதி தனது தந்தை கொடுத்துள்ள ஆபரணங்களினாலேயே தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். சிவபெருமான் நல்வயத்தால் அவ்வாபரணங்களை தன் மனைவியிடம் இருந்து எடுத்து அவற்றை விற்று கஞ்சா போன்றவற்றை குடிக்கவில்லை. ஏனென்றால் சிவபெருமானை பின்பற்றுவதாக கூறும் அவரது அடியவர்கள் தனது மனைவி நகைகள் உட்பட வீட்டில் உள்ள பொருட்களை விற்று மது, கஞ்சா போன்றவற்றிற்கு பயன்படுத்துகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இரண்டு விதமான வெவ்வேறு நிலைகள் இல்லையா? எஸ், ஸ்திரீ என்றால் விரிவாக்கம், ஸ்திரீ என்றால் எக்ஸ்பான்ஷன் இல்லையா? ஒரு வீட்டுல நம்ம ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது அந்த வீட்டுல குழந்தை இதெல்லாம் வரும்போது அந்த குடும்பம் அபிவிருத்தி. குழந்தை செல்வம் மாத்திரம் கிடையாது, அந்த வீட்டுல செல்வ வளம் இல்லையா, ரிலேஷன்ஷிப் எல்லாம் அத்தனையுமே அந்த குடும்பம் வீடு, வாசல் எல்லாமே, நிலபுலன் எல்லாமே அதை அதிகரிக்கிறது இல்லையா? சோ தட் இஸ் கால்ட் அஸ் எக்ஸ்பான்ஷன். ஸோ ஸ்திரீ என்பவள் விரிவாக்கம் அப்படிங்கறது ஆனா ஆண்மகன் அங்கே அப்படியேதான் இருப்பாங்க. ஆனா பெண்ணு தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த குடும்பத்தையே பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அந்த இது பெண்ணுக்கு மட்டும்தான் உரித்தான அந்த குவாலிட்டி. அதை நாம தெரிஞ்சுக்கணும். தஸ்மின் பகின்யோ மம் பிரத்ருவி ஸ்வகை த்ருவம் கமிக்ஷ்யந்தி சுஹ்ருதிக்ருஷ்வஹ அஹம் சதஸ்மின் பவதாபி காமயே சஹோபனீதம் பரிபர்ஹம் ஹர்ஹதிம். ஒன் மோர் திங் ஆல்சோ நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டுல பெண் அவளுடைய ஸ்திரத்தன்மை கொண்டு அந்த குடும்பத்தினுடைய ஸ்திரத்தன்மையை நாம எவாலுவேட் பண்ணிடலாம்.
ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணியுடைய செயல்கள், அந்த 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 வீட்டுல அவங்க குழந்தைங்க, இதுங்க எல்லாமே நம்ம வந்து எவாலுவேஷன் கண்டிப்பா பண்ணலாம். பேசிக் குவாலிட்டிஸ் எல்லாமே பெண்ணிடத்துல இருக்கு. ஏன்னா அவங்கதான் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எடுத்துட்டு போறதே. அசோசியேஷனை வந்து சிறு பிராயத்துல இருந்து குழந்தைங்க கிட்ட யார் அதிகமா இருக்கிறது? தாய் தான், இல்லையா? அப்ப தாயின் இடத்துல இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பா இம்பாக்ட் இருக்கும். சோ அந்த பெண்ணுக்கு எவ்வளவு அதாவது பெருந்தன்மை இருக்கிறதோ அந்த குவாலிட்டிஸ் அந்த குழந்தைங்க கிட்டயுமே இருக்கும். அந்த பெண்ணுக்கு எவ்வளவு அதாவது சிறிய அறிவு இருக்கோ அந்த குவாலிட்டிஸும் கண்டிப்பா பிள்ளைகள் இடத்துல இருக்கும். இது 100%. 90% மேல வந்து பாத்தீங்க எங்கேயோதான் ஒரு 5% வந்து தந்தையோட அசோசியேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. சில வீட்டுல வந்து அப்பாவே டிபெண்டா இருக்கக்கூடிய குடும்பம் உண்டு. அது வந்து ஒரு 5% தான். 95% வந்து அம்மாவை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பம் தான் எல்லா இடத்துலயுமே இருக்கு. சோ அந்த பெண் அன்பு, இல்லையா? அன்பு மற்றும் பரிமாற்றங்கள், இல்லையா? பேசக்கூடிய பேச்சுல வந்து அதாவது நன்மையை பயக்கக்கூடிய வார்த்தைகளாக, அதாவது தனக்கு நன்மை இல்லை அடுத்தவங்களுக்கும் அது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும். யாரையுமே மனதளவுல வந்து புண்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது, இல்லையா? எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடிய அந்த குணாதிசயத்தை அவள் வந்து வெளிப்படுத்த வேண்டும். இப்படி இதையெல்லாம் ஏன்னா எல்லா இடத்துலயுமே அவள் வந்து கெட்டிங் த ரிலேஷன்ஷிப். இந்த பக்கம் மாமனார் மாமியார், இல்லையா? நாத்தனார், அப்புறம் வந்து தன்னுடைய அதாவது கணவருடைய சகோதரியினுடைய மனைவி, இல்லையா? அவருடைய பிள்ளைகள், தன் பிள்ளைகள், இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பமே ஒரு பெரிய விஸ்தாரமா அமையும். ஆனா இதுல பெண்களுக்குள்ளதான் நமக்கு எப்பவுமே அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு இதுதான் நம்ம நிறைய இடத்துல பார்த்தோம். 5% தான் நம்ம வந்து அதாவது ஒரு ஆணால வந்து ப்ராப்ளம் என்று சொல்றது ஒரு குடும்பத்துல வந்து 5% தான் வைக்கலாம். 95% நமக்கு நாமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்காதனாலதான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், இல்லையா? சோ இந்த இடத்துல இங்க நம்ம அதாவது சதி வந்து அவங்க பேசக்கூடிய விதம், அவங்களுடைய குவாலிட்டிஸ், இல்லையா? மேலும் சிவனுடைய குவாலிட்டிஸ், இங்க தன்னுடைய தந்தை கொடுத்த சீதனமா கொடுத்த அந்த நகைகளை போட்டுண்டு போகணும் அப்படிங்கறது வந்து அவங்க இன்சிஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய விதம், இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது சோ பெண்ணினுடைய குணாதிசயம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, இல்லையா? த குவாலிட்டிஸ் ஆஃப் விமன். பகவானே 6 விதமான நிலைகள் இருக்காருன்றது பகவத்கீதையில சொல்றார், இல்லையா? அழகான பேச்சு, இல்லையா? அவளுடைய புத்தி, அடுத்து வந்து அவளுடைய பொறுமை, மெயின். இது எல்லாத்துலயுமே வந்து அதாவது இந்த சுரூபத்துல எல்லாம் பகவான் இருக்கார் பெண்ணிடத்துல. அப்ப நம்ம கிட்ட இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தா பகவான் நம்மளோட இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம அந்த பெண் வந்து உணர முடியும். பேசிக்கலி பொறுமைதான் ரொம்ப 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 முக்கியம், இல்லையா? டாலரன்ஸ், அது சகிப்புத்தன்மையும் பொறுமையும் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த யாரு குவாலிட்டிஸ்ல எல்லாம் நாம வந்து இஃப் யூ ஆர் ஷைனிங் இன் தட், இல்லையா? அதுல நாம வந்து மேன்மேலும் வந்து அபிவிருத்தியானா அந்த குடும்பம் வந்து எப்பொழுதுமே நிம்மதியான எந்த சூழ்நிலையா இருந்தாலும், அதாவது பெரிய பணக்கார நிலையில இருந்தாலும் சரி, ஏதுமற்ற நிலையில இருந்தாலும் சரி, அவங்க வந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி தஸ்மின் அவ்வேள்வியில் இதுல இருந்து நம்ம கருத்துக்கள் நிறைய எடுத்துக்கணும், இல்லையா? எவ்வாறு ஒரு பெண் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான படிப்பினையும் இந்த இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பகின்ய சகோதரிகள், மம மனது, பரித்ருபி தங்கள் கணவர்களுடன், ஸ்வகை தங்களுக்குரிய, துருவம் கண்டிப்பாக, கமிக்ஷந்தி செல்வர், சுஹ்ருத் திக்ஷ்ருஷ்வ தங்கள் உறவினர்களை சந்திக்கும் ஆசை, இல்லையா? நம்ம சிஸ்டர்ஸ் ஏன்னா மொத்தம் 16 + 60, இல்லையா? தக்ஷனுக்கு 2 மனைவிமார்கள். அதுல வந்து முதல் மனைவி வந்து சுயம்பு மனுனுடைய மகள், இல்லையா? பிரசூதி. சோ பிரசூத்தினுடைய பெண்கள் 16, இல்லையா? அதுல 13 பேரை வந்து தர்மத்திற்கு மனம் முடித்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சோம். இன்னொரு மனைவி மூலமா 60 பெண்கள், அதுல 27 பெண்களை வந்து அதாவது சந்திரனுக்கு மனம் முடித்து கொடுக்குறாங்க, இல்லையா? சோ அதுதான் 27 நட்சத்திரங்கள் என்பதும் இதெல்லாம் நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சோ அப்படி இந்த பெண்கள் அவன் வந்து வம்ச விருத்திக்காக தான் இத்தனை பெண்களை வந்து படைத்தான். அதாவது அவனுக்கு பிறந்த இத்தனை, அதாவது 76 பெண்கள் மொத்தமும். இப்படி அந்த பெண்கள் எல்லாருமே இப்போ அவனுடைய பெண்கள் எல்லாருமே, குழந்தைங்க எல்லாமே வருவாங்க இப்போ, இல்லையா? அவங்களுடைய கணவனோட வந்து அங்க வருவாங்க. அப்ப தன்னுடைய சகோதரிகள் எல்லாம் அங்க பார்க்க முடியும், இல்லையா? அப்படிங்கறதுதான் இந்த இடத்துல
சதியினுடைய ஆலோசனை. ஸோ அதுதான் திங்க் பண்றாங்க, அதை தான் இந்த இடத்துல வெளிப்படுத்தவும் செய்யறாங்க. எனது சகோதரிகள் அனைவரும் தங்கள் கணவன்மார்களுடன் தங்கள் உறவினர்களை காண்பதற்காக நிச்சயம் இவ்வேளையில் வேள்வியில் கலந்து கொள்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். கண்டிப்பா வருவாங்க. நானும் எனது தந்தை எனக்கு சீதனமா கொடுத்த அந்த நகைகளை எல்லாம் அணிந்து கொண்டு தங்களோடு சேர்ந்து அங்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று சொல்றாங்க. அவங்களுடைய ஆசையை வெளிப்படுத்துறாங்க. சோ ஆடை அணி மணிகளினால் நன்கு அலங்காரம் செய்து கொண்டு, இது அந்த காலத்திலே இருந்திருக்கு, தேவர்கள் மத்தியிலே இருக்கு. இப்ப நமக்கெல்லாம் இருக்குன்னா அந்த குவாலிட்டிஸ் அங்கிருந்து வந்த சிறு குவாலிட்டி தான் நம்ம வச்சிருக்கிறது இல்லையா. கணவர்களுடன் தங்கள் நண்பர்களையும் உறவினர்களையுமே காண்பதற்காக பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் வாழ்க்கையில் இப்படி அனுபவிக்கவும் விரும்புகின்றனர் இல்லையா, விரும்புவர். இத்தகைய விருப்பம் ஒன்று வழக்கத்திற்கு மாறானதே கிடையாது இல்லையா. பார்வதியே அவ்வாறு செய்தப்போ நாமெல்லாம் சாதாரணம் தான் இல்லையா. மேலும் உலகியல் இன்பத்தின் அடிப்படை விதியே ஆக பெண்ணே இருக்கின்றனர். அதுதான் பாடிலி அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. பெண்ணுக்கு அது உண்டு. இந்த பக்கம் கணவர், அந்த பக்கம் தந்தை இல்லையா. இந்த அட்டாச்மெண்ட் ரெண்டு பக்கமும் அந்த அட்டாச்மெண்ட் உண்டு பெண்ணுக்கு. இதனாலேயே சமஸ்கிருதத்தில் ஸ்ரீ என்பவள் அதாவது ஸ்திரீ என்பது ஜட இன்பத்திற்கு களத்தை அதிகரித்து கொள்பவர்கள். களம் என்றால் தன்னுடைய, அதாவது களம் என்றால் ஒரு ஸ்தூலமான ஒரு நிலை இல்லையா. சோ அந்த ஸ்தூலமான நிலை இந்த பிரகிருத்தியை கூட களம் என்று தான் சொல்லுவோம். நம்முடைய உடல் கூட ஒரு களம் தான். அதே மாதிரி நம்ம மூலியமா பிறந்த குழந்தைகள் எல்லாமே அந்தந்த ஜீவன்களுக்கு இருக்கக்கூடிய களம். இப்படி இந்த களத்தை அபிவிருத்தி செய்யக்கூடியவள் என்பது பொருள் அவளுக்கு. சோ அது பௌதீக இன்பத்துக்காக இல்லையா. அதாவது அன்பு பரிமாற்றங்கள் இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ அந்த சுகத்தைக்காக அவர்கள் அதிகரித்து கொள்பவர்கள் என்ற பொருள். அதாவது ஒரு வேர்ட்ல இங்கிலீஷ்ல சொல்லணும்னா எக்ஸ்பான்ஷன். மீன்ஸ் எக்ஸ்பான்ஷன். ஓகே, விரிவங்கம். பௌதிக உலகில் பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில கண்டிப்பா அட்ராக்ஷன் உண்டு. தட் இஸ் ஹவ் பிரம்மருடைய முதல் படைப்பிலே மீசையும் அதாவது பெண்ணுடைய மார்பகங்கள் தான் வந்தது என்பதை நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இருவருக்கும் இடையில அட்ராக்ஷன் அது உண்டு. அதுதான் இந்த உலகத்தினுடைய நியதியும் கூட அப்படிங்கிறது அழகாக இங்க பிரபுபாத் அவர்கள் விளக்குகிறார். பெண் ஆணை கவர்வதினால் வீடு வாசல் செல்வம் இல்லையா. she will invoke actually. அதாவது அவளுடைய வழி நடத்துதல், அவளுக்கு இன்டெலிஜென்ஸும் உண்டு இல்லையா. அவள் ஆசை வெளிப்படுத்தும் பொழுது கணவனும் தன் மனைவிக்கு இது செய்யணும், அவ எதிர்பார்க்கிறாள் என்று அவரோட அதிகமாக உழைத்து அத்தகைய நிலை எல்லாமே அவர்கள் ஏற்படுத்துவார்கள் இல்லையா. சோ அந்த அபிவிருத்தி, வீடு வாசல் பிள்ளை நண்பர் இப்படி எல்லாம் மெட்டீரியல் எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே பெண் கண்டிப்பாக அவளுடைய நோக்கமாக ஆகிறது. ஆனால் அதே பெண் பக்தியை மேன்மையாக அந்த குடும்பத்தில் வரணும்னு நினைச்சுண்டு அவளுடைய பிரார்த்தனைகளை அவள் செய்வானால் இன்றைக்கு அந்த பிரார்த்தனை நமக்கு பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த பலன் என்பது கிடைக்கும். ஏன்னா நம்மில் எத்தனையோ பேர் நாம மட்டும்தான் இந்த கிருஷ்ண இயக்கத்துல இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல எல்லாருமே அந்த கிருஷ்ண இயக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் என்னன்னு கேட்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடியவங்களும் உண்டு. அவர்கள் எல்லாருமே இந்த பாதையில இறைவனுடைய அடியை சேர்வதற்கான மார்க்கத்தை பெறணும் அப்படிங்கிற பிரார்த்தனை அந்த பெண் தான் செய்வாள் இல்லையா. தட் இஸ் அ ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பான்ஷன். ஓகே, ஆன்மீகத்தில் அப்ப பௌதிகத்தை என்ன பண்ணுவாங்க, மடைமாற்றிக் கொள்வார்கள். இந்த பௌதீகத்துக்கு என்ன கிடைச்சுன்று வருதோ அதுவே அவங்க திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவத்தை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இங்க திருப்தி உற்றால் அங்கே அவர்கள் செல்வதற்கான மார்க்கம் சுலபமாக கிடைக்கும். இங்க எப்பவுமே எதிர்பார்ப்புகள் இருந்தா அந்த இடத்துக்கு செல்வது என்பது மிக மிக கடினமான ஒன்று. சோ மேலும் இதனால் தேவைகள் குறைவதற்கு பதிலான உலக இன்பங்களில் ஒருவன் முழுவதும் சிக்கிக் கொள்கின்றான் இல்லையா. சிவபெருமானா ஆனா இதற்கு அவர் ததாசக்தி இல்லையா, அவர் இதற்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பவர். அவருக்கு தெரியும். ஏன்னா எப்பொழுதுமே இறைவன் மீது தியானத்தை செய்து கொண்டிருப்பவர் இல்லையா. அந்த சம்பந்தம் சமாதி நிலையில் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர்கள் உள்ளதை உள்ளபடி கண்டிப்பா நல்லா தெரியும். மேலும் இறைவனால் நம்மள எல்லாரையும் ரட்சிக்கிறதுக்காக படைக்கப்பட்டவர் அவர். அதற்கான வரங்களும் பகவான் கொடுத்திருக்கார். சோ அப்படி அவ்வாறு இருந்தாலும் அவர் தனக்குன்னு ஒரு பெரிய மாட மாளிகை எதுவுமே செய்துக்கல. he knows the realization இல்லையா. சோ அவர் எப்பொழுதுமே பகவான் மீது பக்தி கொண்டு இருந்தார்.
சோ ஆனா அதனாலே அவர் சிவம் என்றால் என்ன, மங்களம் என்று பொருள் இல்லையா, ஆஸ்பீஷியஸ்னஸ் சொல்லுவோம். மிகப்பெரிய தலைவரான தக்ஷனின் மகளான சதியை பிரம்மதேவனின் வேண்டுகோளின் பேர்லதான் சிவபெருமான மனம் முடித்தார். சோ அவருடைய இப்போ மாதாஜி கேட்டாங்கல்ல, தென் எதுக்கு இது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க இல்லையா. சோ வைஷி லைக் அவங்களுக்கு விருப்பப்பட்டாங்க. ஆனா பிரம்மருடைய இதனாலதான் சிவபெருமான் சத்தியை மணந்தார் என்று இந்த வியாக்கியானத்துல நம்ம ஸ்ரீ பிரபுபாதர் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதை நாம புரிஞ்சுக்கணும். சிவபெருமான் உறுதியாக இருந்தும் மன்னன் மகளாக சதி இன்பங்களை விரும்பினாள். அவர் ஹீஸ் அ ரெனவுன்ஸ்ட் பர்சன் இல்லையா. சோ ஆனாலுமே சதி பௌதிகவாதியாக தான் இருந்தார். ஸோ சத்வ நிலையிலிருந்து கொண்டு அவள் தனது பிற சகோதரிகளை போல தானும் தன் உறவினர்களை பார்ப்பதற்காக தன் தந்தையின் இல்லம் செல்ல வேண்டும் என்று விரும்பினாள் இல்லையா. தன்னுடைய சகோதரிகள் எல்லாம் பார்க்கணும். இங்கே அவள் தனது தந்தையின் சீதனமாக கொடுத்த அணிகலன்களை தன்னை அலங்கரித்து கொண்டு கொள்ளப் போவதாக கூறுகிறாள். தனது கணவன் கொடுத்த ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்து கொள்ள போவதாக அவள் கூறவில்லை. ஏனென்றால் இது போன்ற விஷயங்களில் நாட்டமற்றவர் யாரு, சிவபெருமான். அந்த மாதிரி செயல்கள்ல அவருக்கு ஈடுபாடெல்லாம் கிடையாது. எந்நேரமும் முழுமுதற் கடவுளின் நினைவிலேயே எப்பொழுதுமே ஆழ்ந்திருக்கக்கூடியவர். அதனாலதான் சிவபெருமானை அவரை நம்ம போர்ட்ரேட்டை பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா, ஒரு டிடியா பார்க்கும்போது கூட அவர் ஈஸ் இந்த சமாதி நிலையில தான் இருப்பார். ஆக்சுவலி அதுதான் அவருடைய உண்மையான நிலை. எப்பொழுதுமே இறைவனை பிரார்த்தித்து கொண்டே இருக்கிறது. அவ்வாறு மனம் முடிக்கும் பொழுது கணவனுக்கு மனைவின் ஆபரணங்களை அழிக்க வேண்டும் என்பது மரபு. ஆனால் சிவபெருமானோ பொருட்களாக எதையுமே வைத்திருப்பவர் அல்ல இல்லையா. அதனால அவர் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கிறார் சதி தனது, அதனால அவர் எதுவுமே கொடுக்கல. அதனால இருக்கக்கூடியது எது, தந்தை கொடுத்ததுதான். அதை கொண்டு அவள் செல்ல வேண்டும் என்று விரும்பினார். சிவபெருமான் நல் வயத்தால் ஆபரணங்களை தன் மனைவிடம் இருந்து எடுத்து அவற்றை அதாவது தவறான வழியில் எதுவுமே யூஸ் பண்ணல. இப்ப இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, பெண்ணுது எல்லாமே வித்து சாப்பிடக்கூடியவங்களும் உண்டு, அப்படிப்பட்ட கணவன்மார்களும் உண்டு, குடிச்சிட்டு ரோட்ல படுத்திருக்கிறவங்களும் உண்டு இல்லையா. அதுதான் இந்த இடத்துல மது கஞ்சா போன்றவற்றுக்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாரூபியஷ கிருபா சிந்துபியே வச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्णा।